ஆட்கள் தேவை. ARMPS முறையில் வீட்டிலிருந்தே வேலை வாய்ப்பு. எங்களது யூடியூப் வீடியோ மற்றும் வியாபாரங்களை சோசியல் மீடியாக்களில் ஷேர் செய்வதன் மூலம் வருமானம் தரும் வியாபார வேலை வாய்ப்பு. வருமானம் ரூபாய் 18,000 முதல் 3,25,000 வரை. இது ஒரு பகுதி நேர வேலை. தகுதி பேன் கார்டு, ஆதார் கார்டு, ஸ்மார்ட் போன். ஏஜ் லிமிட் 18 முதல் 45 வரை. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யவும். வெந்து தணிந்தது காடு படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு ஹெலிபேட்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்களே. ஆக்டர் சிம்பு ஹெலிகாப்டர்ல வரப்போறாரா அப்படின்னு ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தவங்களுக்கு தான் சிம்பு அவர்கள் சொன்னது என்னன்னா, ஹெலிகாப்டர் தனியா வந்துச்சு, அதுல நான் வரல, நான் தனியா வந்தேன் அப்படின்னு. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்ல அவர் என்னதான் பேச போறாரு அப்படின்னு மாநாடுக்கு அப்புறமா அவருடைய ஃபேன்ஸ் பலரும் காத்துட்டு இருக்காங்க. அண்ட் அவர் என்னென்னலாம் பேசினாரு அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பாருங்க. இந்த படத்துடைய ப்ரொடியூசரான இஷாரி கே கணேஷ் அவர்கள் சொன்னது என்னன்னா, இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு உங்களை நான் ஹெலிகாப்டர்ல தான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு. ஆனா ஏதோ சும்மா சொல்றாரு பேச்சுக்கு அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா உண்மையிலேயே ரெடி பண்ணிட்டாருங்க. சென்னையில இருக்கிற வீட்டுல இருந்து சென்னையில நடக்கிற ஆடியோ லான்ச்சுக்கு ஹெலிகாப்டர்ல வந்தா நல்லா இருக்காது, பெங்களூர்னா பரவாயில்ல, அதனால ஹெலிகாப்டர் நான் தனியா வந்தேன், அதில் நான் வரல அப்படின்னு ஆக்டர் சிம்பு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தேங்க் பண்ணதோடு சேர்த்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஆக்டர் கமலஹாசன் வந்திருக்காரு, அவருக்கும் தேங்க் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் VTV படத்துக்காகவும் கமலஹாசன் அவர்கள் ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததாகவும் அந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னும். அண்ட் இன்னொரு கோஇன்சிடென்ஸ், ஆக்டர் கமலஹாசன் அவர்களுடைய ஆடியோ லான்ச்சான வேட்டையாடு விளையாடு அண்ட் விக்ரம் ஆடியோ லான்ச்சுக்கு சிம்பு அவர்கள் போயிருக்கிறாரு. அந்த 2 படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அடுத்து 3வது படத்துக்கும் நீங்க வந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஆக்டர் சிம்பு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் முக்கியமா மாநாடு படத்துடைய ஆடியோ லான்ச்ல நான் அழுதுட்டேன், அதனால இப்போ நான் அழுவேனான்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறீங்க. அதுக்காக எல்லா நாளும் அழுதுட்டு இருக்க முடியுமா? அன்னைக்கு என்னுடைய அழுகையை தொடச்சு இப்போ நீங்க என்ன சந்தோஷமா மாத்திருக்கிறீங்க, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா சிம்பு அவர்களுக்கு ஆட்டிடியூட் ஜாஸ்தின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா இப்போ என்கிட்ட ஆட்டிடியூட்லாம் இல்ல, வெறும் கிராட்டிடியூட் மட்டும்தான். கிராட்டிடியூட் இஸ் மை நியூ ஆட்டிடியூட் அப்படின்னு சொன்னதோட சேர்த்து எல்லா பசங்களும் அம்மா அப்பாவை பாத்துக்கோங்க. லாஸ்ட் ஆடியோ லான்ச்ல நான் மத்ததெல்லாம் பாத்துக்கிறேன், என்ன மட்டும் நீங்க பாத்துக்கோங்கன்னு நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு அதை சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க பாத்துப்பீங்கன்னு தெரியும் அப்படின்னு போட்ட எல்லா பிட்டும் நச்சுன்னு நங்கூர மாதிரி ஆக்டர் சிம்பு பேசிட்டு இருந்திருக்காரு. அண்ட் முக்கியமா இந்த படத்துக்காக ப்ரொடியூசர் ரொம்பவுமே உறுதுணையா இருந்ததாகவும் தன்னுடைய அப்பா தன்னை பாத்துக்கிட்ட மாதிரி பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் காதல் பக்கம் கல்யாண பக்கம் வந்தாகணுமா இல்லையா, சிம்பு தான் கோலிவுட்ல மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர்னு நம்ம சொல்றோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான், அப்படி மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர்லாம் எதுவும் இல்லை. ஒருத்தர் கூட வாழணும்னா அவங்க 2 பேரும் பிடிச்சிருக்கணும். பசங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்க. அவங்க அதனாலேயே தப்பான ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணிடுறாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை வாழட்டும், அவங்களுக்கான பார்ட்னரை கடவுளா கொடுப்பாரு, அது வரைக்கும் பொறுமையா வெயிட் பண்றது தான் நல்லது அப்படின்னு பசங்களுக்காகவும் லவ்க்காகவும் மேரேஜ்காகவும் சிம்பு அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தும் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல போட்ட அம்புட்டு பிட்லையும் முக்கியமான ஒரு பிட் என்ன தெரியுமா, உடம்புல நம்ம ரத்தம் தூய்மையா இருந்தாதான் நம்ம பாடி நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி என்னுடைய ரத்தம் என்னுடைய ஃபேன்ஸ். ஸோ நீங்க எல்லாரும் எப்பவுமே கெட்டு போக மாட்டீங்க, அது வரைக்கும் நான் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஆக்டர் சிம்பு. ரூம் போட்டு யோசிச்சிருப்பாரு டயலாக்லாம் அப்படின்னு. இந்த ஆடியோ லான்ச்ல ஆக்டர் சிம்பு இந்த விஷயங்கள்லாம் தான் பேசியிருக்கிறாரு. இதை பத்தின ஆட்கள் தேவை. ARMPS முறையில் வீட்டிலிருந்தே வேலை வாய்ப்பு. எங்களது யூடியூப் வீடியோ மற்றும் வியாபாரங்களை சோசியல் மீடியாக்களில் ஷேர் செய்வதன் மூலம் வருமானம் தரும் வியாபார வேலை வாய்ப்பு. வருமானம் ரூபாய் 18,000 முதல் 3,25,000 வரை. இது ஒரு பகுதி நேர வேலை. தகுதி பேன் கார்டு, ஆதார் கார்டு, ஸ்மார்ட் போன். ஏஜ் லிமிட் 18 முதல் 45 வரை. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யவும்.